சில பேருக்கு தனிமை என்பது வரம், அதுவே சில பேருக்கு தனிமை என்பது சாபம். சிலர் தங்களை சுற்றி நிறைய மக்கள் இருந்தும் தாங்கள் தனிமையாக இருப்பதாகவே உணர்வார்கள். காரணம், அவர்கள் மனம் தனியாக செயல்படுவதுதான். தனியாக இருப்பதற்கும் தனிமையில் இருப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. தனிமை என்பது அழகானது, அது சில நேரங்களில் தேவையானதும் கூட. தனிமையின் கவிதைகள் சிலவற்றை இங்கு காணலாம். சில உறவுகள் நம்மை காயப்படுத்திய போதும் நம்மை ஆறுதல் படுத்தும் ஒரே உறவு தனிமை. அனைவரும் இருந்தும் நீ அனாதை போல உணர்கிறாய் என்றால் உன் உண்மையான அன்பை யாரிடத்திலோ இழந்திருக்கிறாய் என்று அர்த்தம். தனிமை எனக்கு மிகவும் பிடிக்கும். காரணம், அங்கு என்னை காயப்படுத்த யாரும் இல்லை. உறவுகள் எல்லாம் ஒதுங்கிக் கொள்ள என் உயிர் நட்பாக ஒட்டி கொண்டது தனிமை. நல்ல பாடங்கள் கற்றுத்தருவது வாழ்க்கையாம், அந்த வாழ்க்கைக்கு நல்ல பாடங்கள் கற்றுத்தருவது தனிமை. தனிமை எதை புரிய வைத்ததோ இல்லையோ, எவ்வளவு காலம் மிகப்பெரிய முட்டாளாக இருந்திருக்கிறோம் என்பதை புரிய வைத்தது. இயற்கையின் மறு வடிவமே தனிமை. இயற்கையை ரசிக்காத மனிதனும் இல்லை, தனிமையில் வாழாத மனிதனும் இல்லை. நிம்மதியை இழந்து தனிமையை சந்தித்தேன். தனிமை சிரித்தது, இதுதான் வாழ்க்கை என்று, இதுதான் அனுபவம் என்று. பேச யாரும் இல்லை என்பதை விட பேசுவதை கேட்க யாரும் இல்லை என்பதுதான் தனிமையின் கொடூரம். தனிமை என்பது வலி என்று யார் சொன்னது? தனிமை என்பது வலிமை, நம்மை பற்றி நமக்கே புரிய வைக்கும் நிலை. பல கஷ்டங்களை கண்டு மறுத்து போன என் இதயத்திற்கு தனிமையே போதுமானதாக இருக்கின்றது. யாருமற்ற தனிமையான பொழுதுகள்தான் எல்லாரை பற்றியும் புரிய வைக்கிறது. உரிமையோடு சிலரை உறவென்று நினைத்ததை தவறென்று புரிந்தது. மீண்டும் தனிமையே போதும் என்று விலகிவிட்டேன்.